வெல்கம் டு டெக். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கணும்னா அமேசான்லேருந்து வாங்கின சாம்சங் 183 லிட்டர் சிங்கிள் டோர் சில்வர் கலர் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்றத அன்பாக்ஸ் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜை அமேசான் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2வது நாள் டெலிவரி பண்ணிட்டாங்க. இது எப்போயுமே ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியாக தான் வரும். ஸோ அவங்களே வந்து கண்டவங்கரே ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் அவங்க மெயினாக பண்ண தப்பு என்னென்னா, ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மகிட்ட ஓடிபி கேட்கணும். அவங்க ஃபஸ்ட்டே வந்து ஓடிபி கேட்டாங்க. கேட்டு நம்ம வாங்கிட்டு உடனுக்குடனே கிளம்பி போயிட்டாங்க. அது ரொம்ப தப்பு. எப்போயுமே வந்து செக் பண்ண சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்த பிறகு தான் வந்து ஓடிபி கேட்டுட்டு அதுக்கப்புறம் போகணும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் டேமேஜ் வந்துட்டு நம்ம அமேசான்கிட்ட போய் அப்ரோச் பண்ணோன்னா நிச்சயமாக அது பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும் நம்மளுக்கு. ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் சாம்சங் குவாலிட்டியில் எந்த குறையும் வைக்க மாட்டாங்க, நமக்கே தெரியும். அதனால தான் நம்ம சாம்சங்கில் போய் வாங்குகிறோம். இந்த ஃப்ரிட்ஜோட அமேசான் லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பாருங்கள். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜோட டோரை வந்து எவர்சில்வரில் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு லுக் வைஸும் டிசைன் வைஸும் சூப்பராக இருக்குது. அதோட இந்த டோரை பார்க்குறவங்க டபுள் டோரா அப்படின்னு ஏமாறுற அளவுக்கு நடுவில் ஒரு கட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது சிங்கிள் டோர் தான். இதில் சாம்சங்கில் வந்து சாதாரணமான டிசைன் வந்து கம்மியான ரேட்டில் தான் வரும். இதில் வந்து 183 லிட்டரே வந்து நம்ம வந்து கூடுதல் ரேட் கொடுத்து வாங்கினது வந்து இந்த சில்வர் கலர் டோருக்காக தான். இது ரொம்ப லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. இதோட டோர் ஹேண்டிலும் குரோமில் அப்படியே மின்னுது. இதோட மோட்டருக்கு வந்து 20 வருஷம் வேரண்டி கொடுத்துருக்காங்க. எல்லாம் சேர்த்து 1 வருஷம் வேரண்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது டிஜிட்டல் இன்வெர்ட்டர் மோட்டரை நீங்கள் இன்வெர்ட்டர்லேயும் ஓட்டிக்கலாம், சோலார் எனர்ஜிலேருந்து கூட அதை நம்ம ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது 3 ஸ்டார் ஃப்ரிட்ஜு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 168 யூனிட் தான் எடுக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே வந்து பழைய கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜு 5 ஸ்டார் வாங்கினது பார்த்தீங்கன்னா 262 யூனிட் ஒரு வருஷத்துக்கு எடுக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே 183 லிட்டர் ஃப்ரிட்ஜு தான். கம்பெனி மென்ஷன் பண்ணிக்கலே கிட்டத்தட்ட 100 யூனிட் வித்தியாசம் வருது. ஸோ அந்த ஃப்ரிட்ஜை வாங்கினீங்கன்னா பவர் சேவிங்கும் இருக்குது. இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜுக்கு டெமோ கொடுக்க யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அமேசான்லேயே மென்ஷன் பண்ணல. அப்படியே ஃபியூச்சரில் வந்தாங்கன்னா நான் ஷார்ட்ஸ் வீடியோ வேறு ஏதாவது வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன். நீங்கள் சாம்சங் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு உங்களுக்கு டெமோ கொடுக்க வந்திருந்தாங்க இல்லை வரல அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி டோரில் மட்டும்தான் சில்வர் பிளேட்டட் மாதிரி கொடுக்குறாங்க. சைடில் ஃபுல்லாக அந்த தகரத்தில் வந்து கிரே கலர் பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது. அதுவுமே வந்து அப்படியே தடுப்பாக வரும்ல, தடவி பார்த்தோன்னா வித்தியாசமாக தெரியும்ல, அந்த மாதிரி வந்து தகரத்தில் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க கிரே கலரில். ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப தரமாகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாருகி ஃப்ரிட்ஜை வந்து அன்பாக்ஸ் பண்ணி வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ வந்து அதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கொண்டு கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பாருங்கள். அதோட சைடில் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சேம் குவாலிட்டி, சேம் பெயிண்ட்டு, சேம் அந்த தடுப்பாக வர்ற டிசைனு எல்லாமே சேமாக இருக்குது. ஏன்னா ஃப்ரிட்ஜ் பின்னாடி கம்பி இல்லாமல் இருக்குது. கம்பி இல்லாமலே கூலிங் பண்ணுவாங்களா? புதுசாக வர ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக இப்படி தான் வருதுன்றீங்களா? எனக்கு பழைய ஃப்ரிட்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா கம்பியாக தான் வரும். இந்த ஃப்ரிட்ஜில் வந்து அதெல்லாம் இல்லை, பார்க்குறதுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறதுக்குள்ள இன்னொரு பெரிய பிரச்சனைனா அந்த எலித்தொல்லை. பின்னாடி வந்து தங்குறதுக்கு ஒரு வீடு மாதிரியே கட்டி கொடுத்துருக்காங்களா, அழகாக போய் இங்கே தங்கிட்டு 4 வயரை கடிக்கிறது, சீக்கிரம் அதை ரிப்பேர் பண்ணி விடுறது, இந்த மாதிரி வேலையில் இருக்கும். வாஷிங் மிஷினில் கொடுக்குற மாதிரி ஒரு ரேட் ட்ராப் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வந்து இந்த எலிக்கடியிலேருந்து தப்பிச்சுருந்துக்கலாம். அது வயர் வெளியே நீட்டிக்கிட்டு இருக்கிறது எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் ஒரு தொல்லையாகவே இருக்குது. இந்த மாடல் வரைக்கும் அது அப்டேட்டே ஆகலை, அப்படியே தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு ஸ்டீல் பைப்புக்குள்ளே கொடுத்துருந்தா கூட அது கடிக்காமல் இருந்திருக்கும். வயர் ஃபுல்லாமே ஓப்பன்லேயே இருக்குது. ஃப்ரிட்ஜோட ப்ளக்கை மோட்டருக்கு மேலே இருக்க அந்த வேஸ்ட் டேங்க்லேயே போட்டு வச்சுருக்காங்க. கூலிங்காக சைக்ளோபென்டைன் கேஸ் ஃபில் பண்ணியிருக்கதே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃப்ரிட்ஜ்லாம் பின்னாடி இருக்க கம்பி வந்து ஹேர்பின்மாக இருக்கும், தொட்டாவே உடஞ்சி கையோடு வந்துடும். அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைக்க முடியாத அளவுக்கு கம்பி வந்து சால்ட்ரிங் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பியே இல்லாமல் ஃப்ரிட்ஜ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஃப்ரிட்ஜ் மாடல் வாங்கினாலுமே எலிட்ட இருந்து நீங்கள் பாதுகாக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அது இதில் தான் கூடு கட்டும். இதை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது எதாவது ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருந்தாலும் ஓகே. உங்களுக்கு அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இதை வச்சுக்கோங்க. அமேசானில் இந்த ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் அப்படி மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 100 வாட்ஸ்லேருந்து 300 வாட்ஸ் வரைக்கும் இது ஆப்ரேட் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து வோல்டேஜ் போனால் மட்டும்தான் பிரச்சனை. மேக்ஸிமம் நம்ம கரண்ட் லெவலுக்கு வந்து 100 வோல்ட்லேருந்து அரை கரண்ட்டுனா 120 வாட் வரும். 100 வாட்லேருந்து 300 வாட் வரைக்குமே இந்த ஃப்ரிட்ஜே வந்து பார்த்துக்குறோம். அதுக்கு மேலே போனால் தான் நம்மளுக்கு ஸ்டெபிளைசர் தேவைப்படும். இதுக்கு 1 வருஷம் வரைக்கும் வேரண்டி இருக்குது. நீங்கள் அது வரைக்கும் ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜு. ஸோ நீங்கள் இன்வெர்ட்டரில் கூட இதை ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி சோலார் எனர்ஜியில் கூட, அதாவது 100 வாட்ஸ்லேருந்து 300 வாட்ஸ் வரைக்கும் வர்ற ஃப்ளக்சுவேஷனாக வர்ற சோலார் எனர்ஜியில் கூட நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் அமேசானில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜு கிட்டத்தட்ட 2 அடி நீளம், 2 அடி அகலம்,
உயரம் வந்து 4 அடி வருது. இப்போ வெளியே ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ உள்ளே எப்படி இருக்குது, ட்ரே அமைப்பெல்லாம் எப்படி இருக்குது, உள்ளே இருக்க ஃப்ரீசர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணோன்னே இந்த புது பிளாஸ்டிக் வாடை தான் குப்புன்னு அடிக்குது. இதை வந்து அன்பாக்சிங் பண்ணும்போது மேலே கை வச்சோடனே வந்து ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி சர்ன்னு அடிச்சிச்சு. பிளாஸ்டிக் செல்ஃபு பார்க்கும் போதே குவாலிட்டியாக இருக்கிறது தெரியுது. நல்ல கிளியர் வியூவாகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கு வைக்கிறதுக்கு தனித்தனியாக அவங்களே எக் டிசைன்லேயே வந்து ட்ரே கொடுத்துருக்காங்க. மேலே தட்டையான பொருள் வச்சாலும் அதுக்கு மேலே உட்காந்துக்கிறோம். அப்படியே கொஞ்சம் ஃபியூச்சர்டிக்காக ஒரு டிசைன் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா அவங்க சில பழைய ஃப்ரிட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா எக் ட்ரேன்னு தனியாக தருவாங்க. மேக்ஸிமம் உள்ளே இருக்க செல்ஃபு எல்லா ஐட்டமுமே ஃபிக்ஸ் பண்ணியே இருக்குது. எல்லாத்தையும் வந்து நகராமல் இருக்கிறதுக்காண்டி டேப் போட்டிருக்காங்க. ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரோட ஓரத்துலேயே கூலிங் கண்ட்ரோலும் வச்சுருக்காங்க. அதுலேயே வந்து வின்ட்ரு, மான்சூனு, சம்மரு எல்லாமே செட்டிங்ஸ் மாற்றி வச்சுக்கிற மாதிரி டியூனர் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல்லே மார்கியோ அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ லிங்க்காக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதோட கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா உள்ளே தான் இருக்கும். பழைய கோத்ரேஜில் தான் அந்த இதோட கண்ட்ரோல் வந்து வெளியே இருக்கும். ட்ரேலாம் பார்க்க நல்லா வெயிட் தாங்குற மாதிரி ஸ்டெடியாகவே இருக்குது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒட்டிருக்க டேப்லாம் எடுத்துடலாம். மேலே பால் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே, அது போக 2 ட்ரே தான் இருக்குது. ஸோ ஆழமான பாத்திரத்தெல்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பழைய கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு லிக்விடு ஃபில் பண்ண ஒரு பாக்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் அதில் தேவையே படாமல் அப்படியே மூடின மாதிரி இருக்குது. ஃப்ரிட்ஜ் வர மாதிரி ரெடி டு யூஸ்ன்ற மாதிரி இருக்குது. எதையுமே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இல்லை. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து டைரக்ட் கூல் தான். ஸோ கல்லும் கட்டி மாதிரி வரும். ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை அந்த டியூனர் வெளியே இருக்க அந்த கூலிங் டியூனர் இருக்குல்ல, அதில் நடுவில் இருக்க பட்டன் அமைக்கிட்டோம்னா வாரத்துக்கு ஒரு தடவை அந்த ஐஸ்லாம் வந்து உருகிடும். அது ஒன்றும் பண்ணாது. கொஞ்ச நேரத்துக்கு வந்து பவரை உள்ளே வர விடாமல் வச்சுருக்கனால உள்ளே இருக்க ஐஸ்லாம் உருகிடும். அதுக்கப்புறம் ஐஸை வெளியேற்றலாம். இல்லை தண்ணி ட்ரேயில் தங்கின பிறகு அதே வந்து ட்ரைன் ஆகும். நிறையா தண்ணி ஃபில் ஆச்சுன்னா வெளியே லீக் ஆகும். ஃப்ரிட்ஜுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ட்ரே இருக்குது. அதில் தான் நம்மளுக்கான அந்த மேனுவல் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. பில்லெல்லாம் வந்து மேலே பாக்ஸ் மேலே இருந்தது, அதை அப்போயே எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு ஐட்டத்தெல்லாம் வெஜிடபிள் ட்ரேயில் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஐஸ் க்யூப் ரெடி பண்ணுறதுக்கு ட்ரே கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா ட்ரேலேருந்து ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே டோட்டலாக பிளாஸ்டிக் வடை இருக்கிறதுனால ஒரு ஈரத்துணி வச்சு எல்லாத்தையும் தொடச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி அந்த ஐஸ் ட்ரேலையும் வந்து நல்லா கழுவி தண்ணி ஊற்றி நல்லா விளக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள வச்சு யூஸ் பண்ணுறது நல்லது. ஃப்ரிட்ஜோட மேனுவலோட சேர்த்து இந்த ஃப்ரிட்ஜோட கீயும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறது நல்லது. அதை விட ஈஸியான ஒரு யூசர் கைப்பை படத்தோடு வந்து ஒரு பேப்பர்லேயே கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இதை ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சிடும். ஃப்ரிட்ஜுக்கு பின்பக்கம் தான் ஃப்ரிட்ஜோட ஹீட்லாம் வெளியேறும். ஸோ ஓப்பன் ஸ்பேஸில் வைக்கிறது இல்லை முடியாட்டி சவர்லேருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி ஃப்ரீசரில் வந்து ரொம்ப கெட்டியாயிடுச்சு, அதில் இருக்க பொருள்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரேவெலாம் எடுக்கிறதுக்கு கத்தியை யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கண்ணாடி பாட்டிலாம் எப்போயுமே நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜ் கூலிங் செட்டிங்ஸ்லேயே வந்து மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி, விண்டருக்கு ஏற்ற மாதிரி, சம்மருக்கு ஏற்ற மாதிரி செட்டிங்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கூலிங் அதிகமாக வேணும் இல்லை கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜில் கான்ஸே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கான்ஸ் இருக்குது. உங்கள் ஏரியாவில் சாம்சங் சர்வீஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இதை ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து சாம்சங் வந்து மைக்ரோவேவ் ஓவன் இது நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணிப்போம், நம்ம சேனல்லே இருக்கும். அதுக்கு இன்னுமே வந்து டெமோ காட்டுறதுக்கு ஆள் வரல. நான் யூஸ் பண்ணுற கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜில் எப்போயுமே வந்து விண்டர் செட்டிங்ஸில் தான் இருக்கும். அதாவது நம்பர் 1 தான் இருக்கும். கூலிங் எப்போயுமே நம்ம வாட்ரு இல்லை உள்ளே இருக்க ஐட்டம்லாம் கெடாமல் இருக்குன்றதுக்கு அது மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம உள்ள ஐஸ்கிரீம் ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதோட செட்டிங்ஸை வந்து விண்டர்லேருந்து சம்மருக்கு கொண்டு போயிருங்க. அப்போ தான் அது வந்து உள்ளே இருக்க ஐஸ்கிரீம் வந்து உருகாமல் இருக்கும். இது ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ஃப்ரிட்ஜு கிடையாது, டைரக்ட் கூல் ஃப்ரிட்ஜு. ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை அந்த ஃப்ரீசருக்குள்ளே வந்து கல் மாதிரி ஐஸ் கட்டி படிஞ்சிருச்சுன்னா அதை வெளியேற்றுறதுக்கு இந்த டியூனரில் நடு பட்டனை வந்து ஒரு தடவை அமைக்கிடுங்க. அது ஐஸ் கட்டியெல்லாம் உருகின பிறகு திருப்பி வந்து ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி விடும். அது வரைக்கும் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணியாச்சு, ஆனால் நாய்ஸ் ரொம்ப மைல்டாக தான் இருக்குது. நீங்கள் பழைய ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்தீங்கன்னா தெரியும் அதுலேருந்து வர சவுண்டு. அதுக்கு இது ஒப்பிடும்போது ஒரு 100 மடங்கு வந்து இதில் சவுண்டு வந்து சைலண்ட்டாக இருக்குது. உள்ளே எறிகிற லைட்லேயும் அந்த கிளியர் விசிபிளாகவே இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜை கண்டிப்பாக யாருக்கான நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். இந்த ஃப்ரிட்ஜோட ரேட்டு தான் கொஞ்சம் கூட வருது. இந்த சாம்சங் 183 டைரக்ட் கூல் ஃப்ரிட்ஜோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அமேசானில் 15,000 போல் வருது. அதாவது 14,980 ரூபா. அதோட அமேசான் லிங்க்காக கீழே டிஸ்கஸ்லேயும் ஃபஸ்ட் கம்ப்ளீட் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. எல்லாத்து மாதிரி டெலிவிஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.